இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா லிங்குசாமி தாங்க. லிங்குசாமி பற்றி தான் இப்போ ஒரு சென்சேஷனல் நியூஸ் பார்க்க போகிறோங்க. உப்பேனான்னு ஒரு படம் வந்து தெலுங்கில் ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 17 வயசு உடைய ஒரு ஹீரோயின் தாங்க நடித்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நடித்து, அது இல்லாமல் செம்ம க்யூட்டாக செம்ம அழகாக இருப்பாங்க. அதனாலே என்னமோ பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிச்சு. ஏன்னா தெலுங்கு சினிமாலாம் அந்தளவுக்கு நம்ம பசங்க பார்க்க மாட்டாங்க. என்னமோ தெரில, அந்த ஹீரோயினோட சீன்ஸ் மட்டுமே பார்த்திங்கன்னா யூடியூப்பும் சரி, இன்ஸ்டாகிராம் சரி, ஃபேஸ்புக் சரி அவ்வளோ வைரல் ஆச்சு அந்த வீடியோஸ்லாம். அதை வச்சே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபேன்ஸ் வந்து க்ரியேட் ஆகிட்டாங்க. இவ தான் எனக்கு ரீசெண்ட் க்ரஷ் அப்படின்ற மாதிரி இந்த ஹீரோயின் பின்னாடி சுற்ற ஆரம்பித்தாங்க. அந்த ஹீரோயின் தாங்க கீர்த்தி ஷெட்டி. அவங்க பார்த்திங்கன்னா அந்த உப்பேனா படத்தை ஹிட்டை தொடர்ந்து பெரிய அளவில் ஹிட் ஆகிடுச்சிங்க. அதில் விஜய் சேதுபதி நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த படத்தை தொடர்ந்து அவங்க வந்து லிங்குசாமி படத்தில் வந்து கமிட் ஆனாங்க. அந்த படத்தில் என்ன ஆகிடுச்சுன்னா, ஒரு உணர்ச்சி வசப்பட வேண்டிய சீனில் ஏதோ ஒன்று வந்து இவங்க வந்து சரியாக நடிக்கலையா. அதனால் என்ன பண்ணியிருக்காரு லிங்குசாமி, இறங்கி வெளுத்து கட்டிகிட்டு இருக்காரு. செம்ம திட்டிருக்காரு. பல டேக் வாங்கிட்டாங்களாம். நிறைய டேக் வாங்கியும் அவங்க சரியாக பண்ணலைன்ட்டு செம்ம கேவலமாக திட்டி விட்டுருக்காரு. அந்த ஹீரோயின் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டே கேரவன் போயிட்டுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சினிமா வட்டாரத்தில் பெரிய அளவில் பேசப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போலாம் வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கிறதுலாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படி இருக்கப்போ திடீர்னு பார்த்தா லிங்குசாமி ஏன் இவ்வளோ உணர்ச்சிவசப்பட்டாருன்னு தெரில. ஒருவேளை அவரோட அஞ்சான் படம் ஓடாததுக்கு காரணமோ என்னமோ தெரில, காண்டாகி இதில் கத்திட்டாரோன்னு தெரில. ஏன்னா அவருக்கு வந்து அஞ்சான் படத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பேக் இல்லை, சண்டைக்கோழி 2 எடுத்தார். அதுவும் செம்ம ஃப்ளாப்பு. அவருக்கு லாஸ்ட்டாக ஓடின படம் பார்த்திங்கன்னா அந்த வேட்டை படம் கொஞ்சம் ஓடிச்சிங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்னும் பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடவே இல்லை லிங்குசாமிக்கும். அவரும் எப்படியாவது கம்பேக் கொடுத்துணுன்னு பார்க்குறாரு. ஆனால் ஒன்றும் முடியாது போல். இப்போ அந்த ஹீரோயின் பார்த்திங்கன்னா செம்மையாக இருப்பாங்க. அந்த ஹீரோயினை ஏன் தான் இப்படி திட்டினாருன்னு தெரில. பார்க்கலாங்க. இன்னும் அந்த ஹீரோயின்ஸ் தமிழ்லாம் நிறைய படம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க அவங்க. அந்த ஃபேஸ்புக், யூடியூப்பு, அந்த சின்ன சின்ன வீடியோஸே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருங்க. ரொம்ப கிளாமராகவும் காமிச்சிருப்பாங்க. அதனால் பார்க்கலாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்டான சினிமா நியூஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.